ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் ரீசெண்டாக நான் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நியூயார்க் கடை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் சொல்லிட்டுருங்க. மச்சான் அங்கே இங்கே சொல்லியிருந்தாங்கடா, அலையஸ்னால புதுசாக கடை ஓப்பன் பண்ணிக்கிறேன். என்ன கடைன்னா நம்மளுக்கு என்ன கடை, ஹோட்டல் தான், தரமாக ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்கடா. சரிடா மச்சான் வாடா உள்ளே போய் பார்க்கலாம் சொன்ன பண்ணி அண்ணன் முன்னாடியே கொத்து புரோட்டா வேறு லெவலில் கொத்த ஆரம்பிச்சிட்டாரு. சரி உள்ளே போய் பார்த்தா வேறு லெவலில் நீட்டாக இருக்குதுங்க கடையே. நான் காலைல கடை இருக்கானே, காலைல தான்ப்பா ஃபேமஸே கடை வேணப்பான்னாங்க. என்னென்ன கேட்டால் இட்லி தோசை இந்த மாதிரி நிறைய இருக்குது. தோசையில் வெங்காயம் தோசை, ஆம்லேட் தோசை, நெய் தோசை, இந்த மாதிரி ஆஃப் ஆயில் தோசை நிறைய போட்டு தரேன்னாருங்க. இன்னும் போதும்னு அப்புறம் வந்து பார்த்தா சிக்கன் ரைஸு, எக் ரைஸு, எக் நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக போடுறாங்க. சரி மதியானம் ஆச்சுன்னா சிக்கன் பிரியாணி லக் பீஸில் நானும் போதுண்ணா லிஸ்ட்டு பெருசாக போகுது. ஒன்றா உங்கள் கடை ஃபேமஸ் கடை தான், நான் ஃபேமஸ் ஆக்கி விட்டலாம்னு சொன்னேன். சரிப்பா போட்டுடலாம்ப்பா சொன்னாருங்க. சரி உண்மையாக வெறித்தனமாக பண்ணியிருந்தாருங்க. அப்புறம் சரி நானும் ஒரு சில்லி சிக்கன் கேட்டேங்க. ஏன்னா சில்லி சிக்கன் சூப்பராக இருக்குன்னு சொன்னார். சரி எனக்கு ஒன்று போட்டு நான் சொல்கிறேன் போட்டலாம்ப்பா. கடையை பார்த்தா வச்சு அதுக்குள்ளே என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் மசாலா கிசாலாம் ஆட் பண்ணி அப்புறம் சிக்கனை எடுத்து உள்ளே போட்டு வேறு லெவலில் கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்கறதுக்கே பயமாக இருந்துச்சுங்க. நல்லா கலர ஆரம்பிச்சிட்டாருங்க. சரி கடையில் போட்டு பேட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வந்து இன்னும் ப்ரைஸை கேட்டால் 100 தான் கொடுத்தேங்க. பரவாயில்ல 100 தாங்க சில்லி சிக்கனு. நல்லா இருக்கணும், நீங்கள் டேஸ்ட்டு பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டுங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா பயமாக இருந்துச்சுங்க.